உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலா என்னென்ன இருக்குன்றத ரொம்ப டீடைலா பார்க்கலாம். ரெஃப்ரிஜரேட்டரை பொறுத்த வரைக்கும் லிட்டர் கெபாசிட்டில நம்ம பிரிக்கலாங்க. 198 லிட்டர், அதே மாதிரி 208 லிட்டர், அது மாதிரி ஒவ்வொரு கெபாசிட்டிக்கு ஏத்த மாதிரி நம்ம ரெஃப்ரிஜரேட்டரை பிரிக்கலாம். இதுல சிங்கிள் டோர், டபுள் டோர், அதே மாதிரி ஃபோர்ஸ் ஃப்ரீ, இந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் நமக்கு இருக்கு. ரெஃப்ரிஜரேட்டர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த இன்வெர்டர் மாடல் நம்ம ஏன் சூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனுக்கு இது ரொம்பவே ஆப்டா இருக்கும். சைலண்டான ஒரு ஆபரேஷன் இருக்கும். ஆல் ரவுண்ட் கூலிங் சிஸ்டம் உங்களுக்கு அப்படியே ஆக்சுவல் மெயின்டெனன்ஸ் இருக்கும். பவர் ஒன்ஸ் கட் ஆஃப் ஆனா கூட ஆட்டோமேட்டிக்காவே ஓரளவு கூலிங்கை மெயின்டைன் பண்ணும் இந்த மாதிரியான மாடல். அதே மாதிரி ஈஸியான சைட் ஷெல்ஃப் எல்லாமே நம்மளுக்கு மவுண்ட் பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு சைட் ஃப்ரேம்ஸ்ல ஆன்டி பாக்டீரியல் பேஸ்கெட் கொடுத்திருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. அந்த கேஸ்கெட் மூலமா உங்களுக்கு ஜெர்ம்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபார்ம் ஆகுறது அப்படிங்கிறது அவாய்ட் ஆகும். எல்இடி லைட்ஸ் கொடுத்திருக்காங்களா, டெயில் பாட்டிலுக்கான அந்த கார்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு கம்ப்யூட்டரா டிசைன் பண்ணிருக்காங்களான்றதையும் பாத்துக்கோங்க. ரெண்டு ஷெல்ஸ் கண்டிப்பா இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்ல நம்ம எதிர்பார்க்கலாம். டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்களான்னு பாருங்க. நடுவுல உங்களுக்கு கொடுத்திருப்பாங்க இல்லையா, மாவு மாதிரியான ஐட்டம், குழம்பு மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் அங்க வச்சுக்கலாம். அதே மாதிரி வெஜிடபிள் ட்ரேக்கான அந்த ட்ராயர்ஸ் ப்ரொவைட் பண்ணிருக்காங்களான்றதையும் பாத்துக்கோங்க. மூவபிள் ட்விஸ்ட் ஐஸ் மேக்கர் அப்படின்ற மாதிரியான ஒரு சில டெக்னாலஜி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சில பிராண்ட்ல கொண்டு வராங்க. சோ அது இருக்கான்னு பாத்துக்கோங்க. சில்லர் ட்ரே இருக்கா, அதே மாதிரி டீஃபோர்ஸ் பண்றதுக்கான அந்த பட்டன்ஸ் கொடுத்திருக்காங்களா, கூலிங் இன்க்ரீஸ் பண்றதுக்கான அந்த ஆப்ஷன்ஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒர்க் ஆகுது, எஃபிஷியன்சியா இருக்கு அப்படிங்கறதையும் பார்க்கணும். நம்ம ஒரு நல்ல இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்றோம் அப்படின்னா மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஹேண்டில் பார் எந்த அளவுக்கு குவாலிட்டியா பில்ட் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு சில வெஜிடபிள்ஸ் நம்ம அடியில ரெஃப்ரிஜரேட்டர்ல கீழே பாட்டம்ல வைக்கிறதுக்கான அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்களா. தட் மீன்ஸ் பாத்தீங்கன்னா அந்த ஒரு வெஜிடபிள் ட்ரேல ட்ரை அப் வச்சிருக்கக்கூடிய அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஆனியன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அங்க ஸ்டோர் பண்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஃப்ரெஷ்னஸ் தேவைப்படக்கூடாத இடத்துல உருளைக்கிழங்கு மாதிரியான ஐட்டம்லாம் அங்க வச்சுக்கலாம். அதுவே நீங்க ரெஃப்ரிஜரேட்டர்ல வச்சீங்கன்னா முளைச்சி வந்துடும். ஸோ அது ஒரு டிராபேக் தான். அண்ட் ப்ராடக்டான வாரண்டி பாத்துக்கோங்க. கம்ப்ரஸர் வாரண்டி எவ்வளவு தராங்க, அதே மாதிரி ப்ராடக்ட்டுக்கான வாரண்டி தராங்க எவ்வளோ அப்படிங்கறதெல்லாம் செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஒரு நல்ல இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடலை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லி இந்த விஷயங்களை பேஸ் பண்ணி ஒரு சில பெஸ்டான லேட்டஸ்டான மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கறத டீடைல்டா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Whirlpool இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 184 லிட்டர் 4 ஸ்டார் இன்வெர்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் மாடலா வருது. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன் 95 வோல்ட்ல இருந்து 300 வோல்ட் வரைக்கும். ஃப்ரீசர் கெபாசிட்டி 14.3 லிட்டர் தராங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் ட்ராயர்ஸ் 4 வரைக்கும் வருது. 9 hours ஆஃப் கூலிங் ரிட்டென்ஷனும் இன்டெலிஜென்ஸ் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 15,390 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2046 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Godrej ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் பத்தி பார்க்க போறோம். 180 லிட்டர் 5 ஸ்டார் இன்வெர்டர் டர்போ கூலிங் டெக்னாலஜியோட வருது. 20% ஃபாஸ்ட் ஐஸ் பில்ட் அப் டு 20% ஃபாஸ்டர் பாட்டில் கூலிங் இருக்கும். வேரியபிள் ஸ்பீட் கம்ப்ரஸர், வெயிட் ஆஃப் அப் டு 150 kg வரைக்கும் வருது. 16.4 லிட்டர் வெஜ் ட்ரேவும் 16.3 லிட்டர் ஃப்ரீசர் ட்ரே மாடலாவும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,390 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 183 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல LG இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 185 லிட்டர் 4 ஸ்டார் இன்வெர்டர் டைரக்ட் கூல் சிங்கிள் டோர் மாடலா வருது. ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர் கொடுத்திருக்காங்க. வெஜ் பாக்ஸ் கெபாசிட்டி 9.6 லிட்டர்ஸ் வரும். டிரான்ஸ்பரண்ட் ஃப்ரீசர் டோர் அண்ட் எக் ட்ரேஸ் கொடுத்திருக்காங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,390 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2864 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Samsung இன்வெர்டர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 256 லிட்டர் ஆட்டோ டிஃபோஸ்ட் வித் பவர்ஃபுல் கூலிங் ஆப்ஷனோட வருது. ஃப்ரீசர் கெபாசிட்டி 53 லிட்டர் வரும். டோட்டல் நம்பர் ஆஃப் கம்பார்ட்மெண்ட் 2 கொடுத்திருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் இருக்கு. டிஜிட்டல் டிஸ்ப்ளே, பவர் கூல் ஆப்ஷன், ஃப்ரீஸ் ஃப்ரெஷ் ரூம் ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 27,690 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2288 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு.
4th பிளேஸ்ல Bosch Inverter refrigerator பத்தி பார்க்க போறோம். 332 லிட்டர் Inverter force free triple door மாடலா வருது. 3 unique temperature zones and glossy interiors and exteriors கொடுத்திருக்காங்க. Biggest crispier box with Vita fresh lasting fragrance ஆப்ஷனோட வருது. 6-in-1 convertible mode and super freezing ஆப்ஷனும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 36,900 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 114 verified reviews இருக்கு. Third placeல Panasonic Inverter refrigerator பத்தி பார்க்க போறோம். 6-stage smart inverter force free double door மாடலா வருது. Freezer mode for ice cream, ice cubes and frozen items எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். Big door pocket and 28 liter fresh safe vegetable basketம் கொடுத்திருக்காங்க. Intelligent 6-stage compressor advanced sensorsம் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 54,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 3 verified reviews இருக்கு. Second place la Hisense Inverter refrigerator model வருது. Side by side door frost free refrigerator, freezer capacity 266 liter, fresh food capacity 422 liters வரும். Spill proof toughened adjustable glass shelf கொடுத்திருக்காங்க. 1 year கான product வாரண்டியும் 10 year கான compressor வாரண்டியும் தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 59,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 106 verified reviews இருக்கு. First place la higher inverter refrigerator பத்தி பார்க்க போறோம். 630 liter force free inverter side by side refrigerator மாடலா வருது. Auto defrost function to prevent ice buildup. Inverter compressor with cooling technology ஓட வருது. Veg box, fruit box, toughened glass shelves கொடுத்திருக்காங்க. Amazon இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 71,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங் கொடுத்திருக்காங்க based on 191 verified reviews இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த inverter refrigerator எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்லயும் and first கமெண்ட்ல பின் பண்றேன் அப்படின்னு ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் நல்ல சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.